எப்படி ஃப்ரிட்ஜ் டப் வந்து ப்ராப்பராக செட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ் டப் வாங்கினோடனே ரொம்ப அழுக்காக இருக்கும். அப்புறமேட்டு அதில் நிறைய ஓட்டை இருக்கும். அதெல்லாம் எம்சியில் போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. எம்சியில் போட்டு ஒட்டினதுக்கப்புறம் ஒரு 24 ஹவர்ஸ் காய வச்சுக்கோங்க. காய வச்சக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த எம்சியில் ஒட்டின இடத்துலலாம் ரொம்ப தேய்ச்சி கழுவிக்கோங்க. பார்த்தீங்களா எப்படி சுத்தமாயிடுச்சுன்ட்டு. அண்ட் தென் தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபில் பண்ணக்கப்புறம் கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஏர் மோட்ரு வேணும். என்னை கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் டப்புக்குலாம் இந்த 100 ரூபா மோட்டர்லாம் செட் ஆகாது. அதுக்கு இந்த ஃபில்ட்ரு போட்ட மோட்ரு தான் நீங்கள் வாங்கணும். அண்ட் தென் தண்ணி ஃபில் பண்ணக்கப்புறம் ஃபிஷ் விடுறதுக்கு முன்னாடி ஆன்டி குளோரின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் விற்கும். அது ரேட் வந்து 30 ரூபா தான். இந்த மெடிசன் வந்து எல்லா அக்வேரியம் ஷாப்லேயும் விற்கும். கம்பல்சரியாக நீங்கள் வாங்கி அதை போடணும். அப்போ தான் நம்ம ஃபிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் இந்த டப்பில் வந்து ஷார்க் தான் விட்டுருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.